சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் ஐநா அமைதி படையினர் மீது இஸ்ரேல் தாக்குதல். பலஸ்தீன் நாடு என்றால் அது ஹமாஸ் நாடு. ஜெர்மன் இளம் தலைவர்களுக்கு இஸ்ரேல் அமைச்சர் எச்சரிக்கை. காசா ஆயுத குறைப்பு ஒப்பந்தத்திற்கு பிறகும் ஹமாஸ் வெளிநாடுகளில் ஆயுதங்களை குவிப்பதாக தகவல். காசா எல்லைக்கு அப்பால் உள்ள பகுதிகளை கட்டுப்பாட்டில் எடுக்க IDF தயாராக வேண்டும் என்று தலைமையகம் அறிவிப்பு. ஈரான் மேற்கு பேச்சுவார்த்தைகள் வற்புறுத்தலின் கீழ் அர்த்தமில்லை, ஈரான் அரசாங்கம் கருத்து. முடிவுகள் மையமாக பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்கா தயாராக இல்லை கூறுகின்றார் ஈரானின் மூத்த தூதர். முடிவு எடுத்துவிட்டேன், தென் அமெரிக்க நாடு மீது போருக்கு தயார் என்று ட்ரம்ப் மற்றொரு அறிவிப்பு. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிகள் போகலாம். ஐநா அமைதி படையினர் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதாக ஐக்கிய நாடுகள் இடைக்கால படை குற்றம் சாட்டியுள்ளது. லெபனானின் தெற்கு பகுதியில் செயல்பட்டு வந்த ஐநா அமைதி படையினர் மீது இஸ்ரேல் துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடத்துவதாகவே ஐக்கிய நாடுகளின் இடைக்கால படை வெளியிட்ட அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஐநாவின் தூதுக்குழு எக்ஸலத்தில் வெளியிட்ட அறிக்கையில் லெபனான் நாட்டின் எல்லைக்குள் இஸ்ரேலிய படைகள் நிலைநிறுத்தப்பட்டுள்ள இடத்திற்கு அருகில் உள்ள மெர்காவா டேங்கிலிருந்து இஸ்ரேலிய படைகள் ஐநாவின் அமைதி படையினர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக தெரிவித்துள்ளது. இந்த அத்துமீறி துப்பாக்கிச்சூட்டின் போது கனரக துப்பாக்கிகளின் தோட்டாக்கள் அமைதி படையினரின் கால்களுக்கு அருகே விழுந்ததாகவும் இதனையடுத்து அமைதி படையினர் அந்த பகுதியில் இருந்த தடுப்புகளை நோக்கி ஓட வேண்டியிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய படைகளின் மெர்காவா டேங்கிகள் அப்பகுதியை விட்டு வெளியேறிய 30 நிமிடங்களுக்கு பிறகு அமைதி படையினர் தடுப்புகளை விட்டு வெளியேற முடிந்ததாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த தாக்குதலில் ஐநா அதிகாரிகள் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலின் இந்த நடவடிக்கையை ஐக்கிய நாடுகளின் இடைக்கால படை கண்டித்திருப்பதுடன் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் 1701 இது கடுமையாக மீறுவதாக தெரிவித்திருக்கின்றது. ஆனால் அமைதி படையினர் மீதான தாக்குதலை இஸ்ரேல் தரப்பு மறுத்துள்ளது. அடுத்து இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சர் ஹிடியன் ஷார் ஜெர்மனிலிருந்து வந்த இளம் தலைவர்களின் பிரதிகள் குழுவை சந்தித்த போது பலஸ்தீன் அரசை அமைப்பது என்பது ஒரு ஹமாஸ் நாட்டை உருவாக்குவதற்கு சமம் என்று கடுமையாக எச்சரித்தார். ஜெர்மனிக்கான இஸ்ரேலிய தூதர் ரேன் ஃப்ரோஷுடன் வந்த இந்த குழு இஸ்ரேல் ஜெர்மனி ராஜேந்திர உறவுகளின் 60 ஆண்டுகளை முன்னிட்டு இஸ்ரேலின் கலை மற்றும் பாதுகாப்பு சவால்கள் பற்றிய புரிதலை ஆழப்படுத்தும் நோக்கில் இஸ்ரேலுக்கு வருகை தந்திருக்கின்றது. இந்நிலையில் அந்த விழாவில் உரையாற்றிய அவர், லெபனான், காசா, ஏமன் போன்ற இடங்களில் பயங்கரவாத ஆட்சிகளை நாம் எதிர்கொள்ளும் நேரத்தில் எங்கள் நாட்டின் மையத்தில் ஒரு பலஸ்தீன் அரசு அமைக்கப்பட வேண்டும் என்று ஐரோப்பா வலியுறுத்துகின்றது. பலஸ்தீன் அரசு என்றால் அது நிச்சயமாக ஹமாஸ் பயங்கரவாத அரசாக மாறும் என்று அவர் கூறியுள்ளார். அடுத்து இஸ்ரேல் ஹமாஸ் இடையே அமெரிக்க மத்தியஸ்தத்தில் ஏற்பட்ட போர் நிறுத்தத்தில் ஹமாஸ் ஆயுதமணியாக்கப்படுவது நிபந்தனை செய்யப்பட்டிருந்தாலும் அந்த அமைப்பு வெளிநாடுகளில் ரகசியமாக ஆயுதங்களை குவித்து வருவதாக இஸ்ரேலின் ஹான் நியூஸ் நேற்றொரு செய்தியை வெளியிட்டது. ஆப்பிரிக்கா, ஏமன் உள்ளிட்ட நாடுகளில் ஆயுத களஞ்சியம் இருப்பதாகவே அந்த செய்தி கூறுகின்றது. ஹமாஸ் ஆப்பிரிக்காவின் சில நாடுகள், ஏமன் மற்றும் அமைப்புக்கு நெருக்கமான பிற நாடுகளில் ஆயுதங்களை சேமித்து வருவதாக கூறுகின்றது. இவை பின்னர் காசா பகுதிக்கு கடத்தப்பட திட்டமிடப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. போர் நிறுத்தத்தின் மத்தியில் இந்த தகவல் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் மத்தியஸ்தத்துடன் உருவான போர் நிறுத்தம் ஹமாஸை ஆயுதபாணியாக்க வேண்டும் என்பதை குறிப்பிடுகின்றது. ஆனால் அந்த அமைப்பு ஆயுதங்களை கைவிட தயாரில்லை என்பதை பல்வேறு அறிக்கைகள் மூலம் வெளிப்படுத்தி இருக்கின்றது. இந்நிலையில் தான் காசாவில் பன்னாட்டுப்படை அனுப்ப சம்பந்தமான விடயம் பேசுபொருளாக மாறியிருந்தது. அந்த அடிப்படையில் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் காசாவில் பன்னாட்டுப்படை அமைக்கின்ற தீர்மானத்தை இன்று வாக்களிக்க உள்ளது. இந்த படை காசாவை முழுமையாக இராணுவமயமாக்கலுக்கு உள்ளாக்கும் என்றும் இராணுவ உள்கட்டமைப்புகளை அகற்றி எல்லைகளில் பாதுகாப்பதை மேற்பார்வையிடும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. எது எவ்வாறு இருந்தாலும் ஹமாஸ் ஆயுதங்களை கைவிடல் பற்றி அதில் இல்லை. முன்னதாக ராய்ட்டர்ஸிடம் பேசிய ஹமாஸின் ஃபெலிட்பீட்ரோ உறுப்பினர் முகமது நசல், ஆயுதங்களை கைவிடுவோமா என்பதில் ஆம் அல்லது இல்லை என்று சொல்ல முடியாது. முதலில் திட்டம் என்ன, ஆயுதங்கள் யாரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும், இவை தெளிவாகவே இல்லாத நிலையில் எப்படி பதில் கூற முடியும் என்று மறைமுகமாக மறுப்பு தெரிவித்தார். இந்நிலையில் போர் நிறுத்தம் நடைமுறையில் இருக்கின்ற போது ஹமாஸ் வெளிநாடுகளில் ஆயுதங்களை மறைமுகமாக சேமிப்பதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டுகின்றது. மறுபுறம் ஹமாஸ் ஆயுதபாணி திட்டத்தில் தெளிவான பதிலை தவிர்த்திருக்கின்றது. காசாவை இராணுவமயமாக்குவதற்கான யுஎன்னின் பன்னாட்டுப்படை தீர்மானம் நிலைமைகளில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மறுமுனையில் காசா எல்லையில் நிலைமை மிக மோசமடைந்து வருகின்ற நிலையில் காசா பகுதியில் இடம்பெற்ற நிலைமைகளை ஆய்வு செய்த பிறகு IDF தலைமை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ஏல் ஜமீர் தேவையானால் மஞ்சள் கோட்டை கடந்து பெரிய அளவிலான இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ள படைகள் தயாராக இருக்க வேண்டும் என்று
என்று அறிவித்தார். மாறி வருகின்ற சூழலில் விரைவு நடவடிக்கைக்கு தயாராக இருக்க வேண்டும் என்றும் அவர் கோரியிருக்கின்றார். IDF பல முன்னணிகளில் சவால்களை எதிர்கொள்கின்றது. தேவையான சூழலில் காசாவின் சில பகுதிகளில் இஸ்ரேலின் செயல்பாட்டு கட்டுப்பாட்டை நிறைவேற்ற பெரிய நடவடிக்கைக்கு விரைவில் மாற தயாராக இருக்க வேண்டும் என்றும் கோரினார். ரஃபா பிரதேசத்திற்கு விஜயம் செய்து தரைப்படைகளின் நிலைமைகளை ஆய்வு செய்தார். மஞ்சள் கோட்டில் சுத்திகரிப்பு நடவடிக்கை தொடரும் என்றும் அவர் கூறினார். எங்கள் துருப்புக்கள் மஞ்சள் கோட்டில் தொடர்ந்தும் செயல்பட்டு ஹமாஸின் கோட்டைகள் மற்றும் உள்கட்டமைப்புகளை அளித்து வருகின்றன. ஹமாஸ் முழுமையாக ஆயுதமற்ற நிலைக்கு வரும் வரை IDF இந்த விடயங்களை தொடரும் என்றும் அவர் தெரிவித்தார். குறிப்பாக வீரர்களை பாதுகாப்பதுடன் நிலத்தடி சுரங்க கட்டமைப்புகளை அளிக்கும் நடவடிக்கைகள் தொடரும் என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கெட்ஸ் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் காசாவில் ஹமாஸ் சுரங்கப்பாதைகளை அளிக்கும் நடவடிக்கை சிறப்பாக இடம்பெறுவதாகவும் சுரங்கங்கள் வெடிபொருட்கள் அல்லது திரவ கான்கிரீட் நிரப்புதலின் மூலம் அளிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். இந்நிலையில் ஹமாஸ் கிட்டத்தட்ட தினமும் மஞ்சள் கோட்டை கடக்க முயல்வதாகவும் கடந்த வாரம் எல்லையை தாண்ட முயன்ற 5 ஹமாஸ் வீரர்களை IDF சுட்டுக் கொன்றதாகவும் இஸ்ரேல் கூறுகின்றது. குறிப்பாக காசா எல்லையில் தொடர்ச்சியாக எழுகின்ற ஆபத்துக்களை முன்னிட்டு IDF தலைமை தளபதி ஜமீர் தேவையானால் காசாவின் புதிய பகுதிகளில் கட்டுப்பாடு எடுக்க பெரிய நடவடிக்கைக்கு படைகளை தயார் செய்ய உத்தரவிட்டிருக்கின்ற பின்னணியில் மஞ்சள் கோட்டில் ஹமாஸுக்கு எதிரான எதிர்ப்பு நடவடிக்கைகள் மேலும் தீவிரமடைந்திருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈரானின் அரசாங்கத்தின் செய்தி தொடர்பாளர் மொஹாஜிரானி அல் மஜாதினுக்கு அளித்த பேட்டியொன்றில் ஆதிக்கம் மற்றும் வற்புறுத்தலை அடிப்படையாக கொண்ட மேற்கு நாடுகளுடனான பேச்சுவார்த்தைகள் அர்த்தமற்றவை என்று கூறியிருக்கிறார். அதே சமயம் பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க பல இடைத்தரகர்கள் முயற்சி செய்து வருவதாகவும் கூறினார். ஈரானின் தற்காப்பு உரிமையையும் அண்டை நாடுகளுடனான உறவுகளை வலுப்படுத்துகின்ற உத்தியையும் அவர் இதன்போது வலியுறுத்தினார். உண்மையான பேச்சுவார்த்தைக்கு இருதரப்பின் தேசிய நலன்களை மதிக்கின்ற ஒரு சமநிலை அணுகுமுறை தேவை என்றும் குறிப்பிட்டார். குறிப்பாக ஏவுகணை திட்டம் குறித்து பேசுகின்ற போது கடந்த ஆக்கிரமிப்பில் வெளிப்பட்ட பலவீனங்களை சரி செய்ய முயற்சி இடம்பெறுவதாகவும் பாதுகாப்புக்காக ஏவுகணை திறன்களை மேம்படுத்துவது இயல்பானது என்றும் கூறினார். இதேவேளை IAEA உடனான ஒத்துழைப்பு NPT ஒப்பந்த கட்டமைப்பிற்குள் தொடரும் என்றும் அந்த நிறுவனம் தொழில்நுட்ப அடிப்படையிலேயே ஈரானை நடத்த வேண்டும் என்றும் எதிர்பார்ப்பையும் வெளியிட்டார். மேற்கத்திய தடைகளின் பின்னணியில் தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்கும் நீண்டகால உத்தியை ஈரான் தொடர்ந்து வருகின்றது என்றும் அறிவியல் துறைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். ஈரான் தனிமையை விரும்பவில்லை, வெளிநாட்டு உறவுகளை விரிவுபடுத்த விரும்புகின்றது என்றும் தெரிவித்தார். ரஷ்யாவுடன் மூலோபாய ஒப்பந்தங்கள், சீனாவுடன் விரிவான பொருளாதார கல்வி ஒத்துழைப்புகள், பாரசீக வளைகுடா நாடுகளுடன் வலுப்பெறுகின்ற வர்த்தக உறவுகள் ஆகியவை ஈரானின் முக்கியமான பிராந்திய நோக்கங்களாக அவர் சுட்டிக்காட்டினார். காசா குறித்து ஆக்கிரமிப்பை நிறுத்தி போர் நிறுத்தத்தை முடிவு கொண்டு வருகின்ற முயற்சிகளில் ஈரான் ஈடுபட்டுள்ளதாகவும் நிலையான அமைதி ஏற்படுத்தும் எந்த ஒப்பந்தத்தையும் ஈரான் ஆதரிக்கும் என்றும் தெரிவித்தார். தற்போது நடைமுறையில் உள்ள போர் நிறுத்த ஒப்பந்தத்தை சம்பந்தப்பட்ட தரப்புகள் முழுமையாக செயல்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்தார். இதேவேளை தாக்குதல், ஆக்கிரமிப்பு மற்றும் சர்வதேச சட்டம் குறித்து சர்வதேச மாநாட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய ஈரானின் மூத்த தூதர் சஜித் ஹதீப்சாதே அமெரிக்கா கடந்த சில மாதங்களாக உண்மையான முடிவுகளை மையமான பேச்சுவார்த்தைக்கு எந்த காலத்திலும் தயாராக இல்லை என்று கடுமையாக விமர்சித்தார். போரின் தீவிரத்தை தடுக்க ஈரான் அனைத்து விதமான முயற்சிகளையும் எடுத்திருந்தாலும் நடந்தது மாயை மற்றும் முறைகேடு என்று தெரிவித்தார். அமெரிக்கா உண்மையான அரசியல் மனப்பான்மையின்றி ராஜதந்திரம் என்ற பெயரில் ஒரு நாடகம் ஆடுகின்றது. வாஷிங்டன் தனது நோக்கங்களை அடைய பேச்சுவார்த்தை ஒரு கருவியாக மட்டும் பயன்படுத்துவதாக அவர் குற்றம் சாட்டினார். எதிர்காலத்தில் அமெரிக்காவுடன் எந்த வகையான தொடர்பும் ஏற்பட்டால் அது ஈரான் தலைவர் நிர்ணயித்த வரம்புகளுக்குள் மட்டுமே இருக்கும் என்றும் தெளிவுபடுத்தினார். அமெரிக்க ராணுவ அழுத்தம் உருவாக்கிய சூழ்நிலைகளை முழுமையாக புரிந்து கொண்ட பின் மட்டுமே ஈரான் தன்னை ஈடுபடுத்தும் என்றும் தெரிவித்தார். இது ஒருபுறம் இருக்க, அடுத்து பல உயர்மட்ட கலந்துரையாடல்களுக்கு பிறகு வெனிசுலா மீது ராணுவ நடவடிக்கைகள் எடுப்பது குறித்து இறுதி முடிவை எடுத்துள்ளதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். வெனிசுலா மீது இந்த வாரத்தில் ராணுவ நடவடிக்கை உறுதி என்று ட்ரம்ப் வட்டாரத்திலிருந்து தகவல்கள் கசிந்துள்ளது. ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை பதவி நீக்கம் செய்வதனால் ஏற்படுகின்ற அபாயங்கள் மற்றும் நன்மைகளையும் ட்ரம்ப் ஆராய்ந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆபரேஷன் சவுத்தர்ன் ஸ்பியர் என்று குறிப்பிடப்பட்டுள்ள இந்த நடவடிக்கைக்கு 1 டசனுக்கும் அதிகமான போர்க்கப்பல்கள் மற்றும் 15,000 வீரர்கள் கரீபியன் பிராந்தியத்தில் குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். சட்டவிரோதமாக குடியேறுகின்றவர்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தலை குறைப்பதற்கான தனது முயற்சிகளில் முக்கிய முடிவெடுத்துள்ளதாகவே ட்ரம்ப் கடந்த வெள்ளிக்கிழமை சுட்டிக்காட்டினார். வெனிசுலா தொடர்பில் இறுதி முடிவெடுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள ட்ரம்ப் அது என்ன என்பதை தற்போது வெளியிட முடியாது என்று பத்திரிகையாளர்களிடம் தெரிவித்தார். பாதுகாப்பு செயலாளர் ஃபீட் கெக்ஷிக் மற்றும் கூட்டுப்படை தலைவர்களின் தலைவர் ஜெனரல் டான்கெயின் உள்ளிட்ட ஒரு சிறிய குழு புதன்கிழமை வெனிசுலா தொடர்பில் ட்ரம்புடன் ஆலோசனை நடத்தியது. இதன் தொடர்ச்சியாக வெளிவிவகார செயலாளர் மார்க்கோ ரூபியோ மற்றும் பிற உயர் அதிகாரிகள் உட்பட ஒரு பெரிய தேசிய பாதுகாப்பு குழு கடந்த வியாழக்கிழமை சூழ்நிலைகளை ட்ரம்பின் அறையில் சந்தித்து பேசினர். இந்த 2 அமர்வுகளின் போதும் ட்ரம்ப் மற்றும் அவரது குழுவினர்
வெனிசுலாவில் தாக்குதல் இலக்கு குறித்து மதிப்பாய்வு செய்திருக்கின்றார்கள். வெனிசுலா தொடர்பில் பல்வேறு வாய்ப்புகளை ட்ரம்பிடம் முன்வைக்கப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகமீடியா.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.